கேட்க முடியவில்லை. அதாவது ஆண்டவர் பேசுகிறத சத்தம் வந்து ரொம்ப கம்மி தான். ஆனா இதன்படி ஆண்டவர் அதிகமா பேசுவார். அதாவது இந்த நாட்கள்ல வந்து தேவன் பிரத்யட்சமா பேசுறது ரொம்ப கம்மி. அது ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஏன்னா அப்படிப்பட்ட பரிசுத்தம் நம்ம கிட்ட கிடையாது. ஆனால் இதன் அடிப்படையிலே அவர் ஒவ்வொரு நாளும் பேச ஆயத்தமா இருக்கிறார். அல்லேலூயா. அப்போ இன்னைக்கு பாருங்க, அநேக தேவ பிள்ளைகள் தேவ சத்தத்தை கேட்க முடியாதபடி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வேதத்தின்படியும் கேட்க முடியல, ஜெபத்தின்படியும் கேட்க முடியல. ஆமென், ஸ்தோத்திரம். இங்க வந்தாலும் ஒரு சிலருக்கு அந்த சத்தம் கேட்க முடியல. ஏன்னா அப்படிப்பட்ட வாழ்க்கை இன்றைக்கு அநேகர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் கேட்க முடியலன்னா, உலக சத்தம் காதுல ரொம்ப அதிகமா கேட்குது. ஆமென். ஆபிரகாம் பாருங்க, ஆரம்பத்துல இருந்தே ஆண்டவர் சத்தத்தை கேட்டு பழகிட்டான். ஆண்டவர் சத்தத்தோட அவன் டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். ஆண்டவரோட அவன் என்ன பண்றான், பிரயாசப்பட்டுக்கிட்டே இருக்கிறான். ஆமென். அவன் பிள்ளைக்காக ஜெபம் பண்றான். ஆண்டவர் ஜெபத்தை கேட்டாரு. ஒரு சில நாட்களுக்கு பிள்ளை